ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ஜிஆர்டி கேமிங் பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோ எது பார்க்க போகிறோன்னா, நம்ம எடிட்டருக்கு இது ஒருத்தனை பச்சை பாட்டுன்னு மாதிரி யாருன்னா அனந்தா கேமிங். பச்சை பாட்டுன்னு இவர் சொல்கிறதும், அவர் வந்து இவரை சொல்கிறதும், 2 பேரும் டீம்மேட்ஸை கூப்பிட்டு வந்து மோத விடுறதும், அவங்களும் அடிக்கிறதும் இந்த மாதிரியே இருந்துச்சு. ஒரு நாள் நானே பார்த்து செம்ம டென்ஷன் ஆகி நானே நம்ம எடிட்டரை போட்டு புரட்டி எடுத்துருப்பேன். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் அவர் மாதிரி வாய்ஸ் பேசி, என் அக்கௌண்ட்டில் வாய்ஸ் பேசி இது போடா பச்சை பாட்டை அப்படி இப்படின்னு திட்டேன். பச்சை பாட்டு நூபு அப்படி இப்படின்ட்டு. அதனால் அவர் செம்ம டென்ஷன் ஆகி ரூம் மேட்ச்சுக்கு இன்வைட் பண்ணுறா அப்படின்ட்டாரு. சோலோ தான் ஆடணுன்ட்டாரு. நம்ம இது அனந்தா கேமிங்கே ஏற்கனவே நம்ம லைவ் 1 vs. ஜூ அப்படின்னு சொல்லியிருப்பார். ஆனால் இது எப்பயுமே அவர் 1 vs. ஜூ தான் ஆடுவார். ஆனால் 1 vs. 1 ஆட சொல்லிட்டேன் நம்ம எடிட்டர் ஆட சொல்லிட்டாரு. அதனால் சரி, இன்றைக்கி எப்படியாச்சும் இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கணும்டா, அவங்கள போய் சமாதானப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஜெயிச்சுட்டு போய் சமாதானப்படுத்திடலாம், நீயும் பிளேயர் தான், இந்த மாதிரி சொன்னால் நம்ம எடிட்டர் கொஞ்சம் மனசு சந்தோஷப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளானை போட்டு ஃபஸ்ட்டு ஜெயிக்கணும்னு வெறி கொண்டு ஆடினேன். எப்படியா ஜெயிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அந்த டயரில் குதிச்சாங்கன்னா உள்ளக்க போயிடுவாங்க. எப்படின்னு நான் காமிக்கிறேன் இருங்க. இந்த டயரில் குதிச்சா அவ்வளோதான், டாய்லெட்டுக்குள்ளே தான் போகணும். பாருங்கள், 6 டாய்லெட் வரிசையாக இருக்குது. இங்கேருந்து எகிரி இங்கிட்ட ஒரு குளோவல் பட்டால் தான் மேலே வர முடியும். ஆனால் நம்ம எடிட்டர் உள்ளக்க வந்துட்டார். உள்ளக்க இருந்தால் மாட்டிடுவார், அவ்வளோதான். நானும் எமோட் போட்டேன். அனந்தா கேமிங் இப்படி தான் எமோட் போடுவார். அதனால் நானும் சும்மா எமோட் போட்டு பார்த்தேன். அதுக்கடுத்து கில் எடுத்துகிட்டு எமோட் போட்டேன். அப்படின்னா தான் அனந்தா கேமிங் நம்புவாங்க, என் ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்புவான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் இது பண்ணி எமோட்லாம் போட்டேன். ஆனால் லாஸ்ட்டு நடந்தது என்னன்னு நீங்களே பாருங்கள். லாஸ்ட்டு இது நானே சொல்லுவேன், டேய் நான் தாண்டான்னு. ஆனால் கண்டுக்கிற மாதிரியே தெரில. அதுக்கப்புறம் தெரிஞ்சிரும் லாஸ்ட்டு தெரிஞ்சுட்டு நீ சொல்கிறா, நான் ரெக்கார்டு எடுத்துக்கிருக்கேன்னு கூட எடிட்டருக்கு தெரியாது. அதனால் இது சொல்லு எடிட்டர்னு. ஆனால் எடிட்டர் சொல்லவே மாட்டார். இதுவே நம்ம எடிட்டராக இருந்தால் சொல்லியிருப்பார். அவ்வளோதான், முடிச்சிட்டாரு. 2க்கு 2 ரவுண்ட் போய்க்கிருக்கு. நம்ம எடிட்டர்னால் இது எடிட்டரோட எப்படி சொல்கிறது, எடிட்டரோட தம்பி. எப்படி சொல்கிறதுன்னு இல்லை, எடிட்டரோட தம்பி தான் நிஜமாவே. எடிட்டர் தம்பியை வச்சு தான் இது பண்ணிப்போம். எடிட்டர் இன்னைக்கு கொஞ்சம் வேலையை பிஸியாக இருக்கார். அதனால் நம்ம எடிட்டரோட தம்பியை வச்சு எடுப்போம். எப்போ வருவாருன்னு கேட்டதுக்கு நம்ம எடிட்டரோட தம்பி போய் சொல்கிறாரு. ஆனால் அவர் நல்லா எடிட் பண்ணுவார். இது எடிட்டரோட கொஞ்சம் கூட எடிட் பண்ணுவார். கொஞ்சம் கூட இல்லை, எடிட்டர் அளவுக்கு எடிட் பண்ணுவார். அதனால் அவரையும் எடிட்டர்னு தான் கூப்பிடணும். 2 பேருமே இருக்காங்க. ஆனால் நம்ம எடிட்டர்னால் கண்டுபிடிச்சிருவார் நம்மட்டு. ஆனால் இந்த எடிட்டர் கண்டுபிடிக்க தெரில. நம்ம எடிட்டர் எப்படினாலும் கண்டுபிடிச்சிருவார். இப்போ உள்ளக்க வந்துட்டாங்க. எமோட் சுற்றி குளோவல் பட்டி ஏற ட்ரை பண்ணுறான். ட்ரை பண்ணுறாரு நம்ம எடிட்டர். அதனால் எமோட் போட்டு அவ்வளோ வெறுப்பேற்றினாதான் அனந்தா கேமிங்னு தெரியும். அதனால் எமோட் போட்டு வெறுப்பேற்றுவோம். அப்படியே இப்போ 3க்கு 2 ரவுண்ட் போய்க்கிருக்கு. இந்த மேட்ச் யார் ஜெயிப்பாங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை தொட்டு ஆல் ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுறேன் ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இல்லைன்னா நோட்டிஃபிகேஷன் வராது. என்ன நான் சொல்கிறது, சுற்றி குளோவல் போட்டாலே கிரினேட் போடுறாரு. இப்போ பாருங்க என்ன வந்துட்ட பாருங்க, கிரினேட் ஆனாலும் முடிச்சிட்டாரு. 3க்கு 3 ரவுண்ட் போயிடுச்சு. நான் டக்குன்னு எதுவுமே காசு இல்லாதனால டக்குன்னு இது கிடைச்சா மட்டும் எடுத்தேன். வேகமாக 8 வேறு போனோம். அப்புறம் ரவுண்டு இது ஆயிடுச்சுன்னா டக்குன்னு வந்து எடிட்டர் நம்மளை அடிச்சு போட்டுருவார். நான் ஸ்பீடப் தான் பண்ணியிருக்கேன். மூவ்மெண்ட் ஸ்பீட், ஜம்பிங் ஸ்பீடெலாம் இன்க்ரீஸ் எல்லாமே நார்மல் தான். திரும்ப உள்ளே போய் உட்காந்துக்கிட்டா எடிட்டருக்கு தெரியாது. வந்தாலும் மாட்டி விட்டு போயிடலாம்னு நினச்சேன். ஆனால் இங்கே நடந்ததே எனக்கு வேறு. ஏறவே முடியல. ரொம்ப நேரமாக கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணிக்கிருந்தேன். அதுக்கப்புறம் ஜோனே வந்துடுச்சு. ஜோன் வந்ததுக்கப்புறம் என்னடா பண்ண அப்படின்னு முழிச்சிக்கிருந்தேன். மொத்தம்தான்
நீங்களே பாருங்கள். நான் சொல்ல இது இங்கே வருங்க, கிரினட் போட்டு முடிச்சிட்டாரு. சாரி, ஜோன் வராதோ. நான் இது 4-5 ரவுண்டில் எந்த ரவுண்டு மறந்து போயிட்டேன். அது எங்கள் அண்ணன் கூட விளையாண்ட ரூம் மேட்ச்சில். ஆமாம், அது போடலோ. ஆமாம், அது இன்னும் போடல. அதில் நான் இப்படி தான் ஜோனில் எங்கள் அண்ணனை மாட்டி விட்டு இது பண்ணிடுவேன். இப்போ 3 கிலோ எட்டேன் தெரியாத்தரமா. சரின்னு 2 எட்டு போயிடுவேன். இந்த மேட்ச் பாருங்களேன், இந்த ரவுண்டை மட்டும் பாருங்கள். பாருங்கள் யார் ஜெயிப்பான்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நான் ஜெயிப்பனா இல்லை எடிட்டரா? நானா எடிட்டரா? ஜிஆர்டி கேமிங்கா அந்த எடிட்டரா? பார்ப்போம். போடுறா. ஹெட்டு விழுந்துருச்சு. யார் ஜெயிப்பான்னு இப்போயே மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஸ்கிப் பண்ணிட்டு போய் பார்த்துதான் சொல்லக்கூடாது, அதெல்லாம் தவறான செயல். போடுறா. யாரெல்லாம் நான் ஜெயிப்பேன்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்களோ தேங்க்யூ. அதோடு நீங்கள் கமெண்ட் பண்ணது ரியலாகவே நடந்துருச்சு. சரி, இப்போது இன்னும் எடுத்துருவோம். டக்குன்னு முடிக்கணுமே. சாரி, டக்குன்னு இல்லை. சரி, முடிப்போம். பொறுமையாக கூட முடிப்போம். இந்த வாட்டி நம்ம தான் ஜெயிக்கணும். யார் ஜெயிக்கலாம்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். 5th ரவுண்டு அந்த மாதிரி போட்டு கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். 8th ரவுண்டா ஏதோ ஒரு ரவுண்ட் 9th ரவுண்டு போட்டு கரெக்டாக சொல்லுங்கள். நான் ஜெயிப்பேன்னு சொன்னவங்களுக்கு தேங்க்யூ. நீங்கள் சொன்னது கரெக்டாக நடந்துருச்சு. அடுத்து ரிப்பேர் கட்ட அது இதுன்னு எல்லாத்தையும் எடுத்துப்போம். டக்குன்னு எடுக்கணும். இதுக்கு மேலே எடிட்டர் ஒரு ரவுண்டாக ஜெயிப்பாரா இல்லை ஜெயிக்க மாட்டாரா, எத்தனை ரவுண்டு ஜெயிப்பாருன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நானே ஃபுல் ரவுண்டு ஜெயிச்சிருவேனான்னு கமெண்ட் மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ பாருங்களேன், ஒன்று நடக்கும் பாருங்கள். இங்கே வருங்க, எப்படி இதுன்றதெல்லாம் நாங்கள் அடிச்சுட்டு அமௌண்ட் போடுவோம்ல. இப்படி தான் ஜிஆர்டி வந்து ஐயோ மறந்து போச்சு. ஆனந்தா கேமிங் எப்படி தான் அமௌண்ட் போடுவார். அதனால் இப்படி போட்டால் கண்டுபிடிக்க மாட்டாருன்னு நினச்சேன், அதனால் இப்படி போட்டேன். இந்த மேட்ச் இந்த லாஸ்ட் ரவுண்டு யார் ஜெயிப்பான்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நானா எடிட்டரா? ஜிஆர்டி கேமிங்க்கு எடிட் பண்ணி கொடுக்குற எடிட்டரா? ஆனால் இப்போ அவ்வளோவா அவர் எடிட் பண்ண மாட்டார். எடிட் பண்ண எனக்கு கொஞ்சம் சொல்லி கொடுத்தாரு. அதனால் நானே கொஞ்சம் எடிட் பண்ணிக்குவேன். இப்போ கூட நானாக உட்காந்து எடிட் பண்ணிக்கிருக்கேன். எடிட்டர் என் பக்கத்தில் கூட இல்லை. எடிட்டும் பண்ணல, அவர் பண்ண மாட்டார். அவர் இப்போ அவ்வளோ பண்ணல. யாரில் மறக்காமல் நாங்கள் இது ஜெயிப்பேன்னு சொல்லணும். மறக்காமல் தேங்க்யூ. சரி, இப்போ நடந்த பாருங்க. இப்போ நான் இது கூப்பிட்டு பார்ப்பேன், வரவே மாட்டார். அதுக்கடுத்து நடக்கும் பாருங்க ஒன்று. இருங்க இது கூப்பிட்டு பார்த்தேன், வரவே இல்லை. அதுக்கடுத்து சரின்னு சொல்லிட்டு வெளியே போனோம். அதுக்கடுத்து நான் இது ஆனந்தா கேமிங் வாய்ஸில் தான் பேசினேன். அது எடிட்டருக்கு தெரியாது. ரூம் மேட்சை போடுறா அப்படின்னாரு. எனக்கு செம இதாகிடுச்சு. சிரிப்பாக இருந்துச்சு. நான் போய் சொன்னேன், நான் அந்த மேட்ச்சில் வெளியே வந்துட்டேன், நான் ரூம் மேட்ச்லாம் வரவே இல்லை. ரூம் மேட்ச் நான் அவங்க கூட பேசவே இல்லை. அதுக்கடுத்து நான் ஒரு மேட்ச் போனேன் பிஆர் ரேங்கில். அந்த மேட்ச்சு அவர் செத்துட்டார். செத்ததுனால எனிமியை நான் அடிக்க சொல்லிக்கிட்டே இருந்தார். அதுக்கப்புறம் நான் எனிமியை அடித்ததுக்கப்புறம் கடுப்பாக வெளியே வந்துட்டேன். இப்போ நடந்தது மட்டும் நீங்களே பாருங்கள், கண்ணால் பாருங்கள். பத்திரா பாட்டுன்னு இருறா, உனக்கு ரூம் மேட்ச்ல வச்சுக்கிறேன். ரூம் மேட்ச்ல வச்சுக்கிறேன், இருறா. பாட்டுன்ட்டாரு. பாட்டுன்னு இப்ப சொல்ல ரூம் கார்டை காணோம். டேய், ரூம் எப்போ சொன்னாருன்னா நான் வெளியே இருக்கும்போது சொன்னார். எனக்கு டென்ஷன் அந்த மாதிரி. அதனால் பாருங்க, நான் என்ன பண்ண மாதிரியே பண்ணி காமிக்கிறானே. என்ன பண்ண போகிறேன், அவரை இவ்வளோ நாள் கலாய்ச்சிட்டு தான் இருப்பேன், நான் அவருக்கே தெரியாது. இருங்க திரும்ப இன்வைட் பண்ணுவோம். சாரி, ஸ்டக்காய் தான் கேட்கும், மன்னிச்சிருங்க. அடேய், அடிச்சு ஓட விட்ட பத்தாதா? இன்னொரு ரூம் கார்டு வேணா 8 வாழ அடிச்சு ஓட விடுவேன்டா. நான் எதை பற்றி சொல்லியிருப்பேன்னா, அந்த ஆனந்தா கேமிங் மாதிரி நான் விளையாண்டுருப்பேன்ல, அதை பற்றி தான் சொல்லியிருப்பேன். ஆனால் எடிட்டருக்கு அது கூட புரியாது. கிரியேட் பண்ணுறா பாட்டு இருந்தா கிரியேட் பண்றா. அடே பச்சை பாட்டு கிரியேட் பண்றா. டேய், தான்டா இருக்கேன் பச்சை பாட்டு.
அனந்தா கேமிங் இப்படி தான் பண்ணுவார், அதே மாதிரி நானும் பண்ணேன். அடே பச்சைவாட்டு, அடே நான் ஏற்கனவே ஒண்ணு இப்பதான்டா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரூம் அடிச்சு ஓட விட்டேன். திரும்ப என்கிட்ட ரூம் கார்டு இல்ல, வேணா நீ ரூம் கார்டு கிரியேட் பண்ணி நான் உன்னை அடிச்சு ஓட விடுறேன். அடே நீ வேணா சண்டைக்கு வா. அடே பச்சை பாட்டு, இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் உன் கூட ரூம் மேட்ச் கிரியேட் பண்ணேன். டேய் பச்சை பாட்டு, இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரூம் மேட்ச் கிரியேட் பண்ணேன். அடிச்சு நான் 5க்கு 7 ஓட விடல. டேய் திரும்ப ரூம் மேட்ச்க்கு வரனா, திரும்ப வரனா நீ போய் இன்னொரு ரூம் கார்டு எடுத்து அப்போ. அவர் என்ன சொல்லி தெரியுமா, ரூம் மேட்ச் நீ கிரியேட் பண்ணு வெளியே போயிடுவாரு. நான் ரூம் மேட்ச் கிரியேட் பண்ணேன்னு சொல்லிட்டு வந்தேன், அதனால ரூம் மேட்ச் கிரியேட் பண்ணி வெளியே போயிடுவாரு. நானும் சொல்லி பார்ப்பேன், நான் இப்போ அடிச்சேன்ட்டு கேட்கவே மாட்டேங்குவாரு. நீங்களே பாருங்க, நான் இதுக்கு மேலே வாய்ஸ் கொடுக்க மாட்டேன். டேய் நான் சொல்றத சொல்றா. ஹாய் நான் தான் எடிட்டர். அப்படி சொல்லு. டேய் இங்க சொல்றது கேளுடா. ஹாய் நான் தான் எடிட்டர். அடடே நான் இங்க ரெக்கார்ட் எடுத்துக்கிருக்கேன், ஒரு மனுஷன் கத்தி பேசிட்டு இருக்கேன். ஹாய் நான் தான் எடிட்டர் பேசு. அடே சொல்றா, என்னடா சொல்ற? ஹாய் நான் தான் எடிட்டர் சொல்றா. டேய் கிறுக்கு பையல, டேய் யாரா அவன் பக்கத்துல நிக்கிறது? டேய் ஹாய் நான் தான் எடிட்டர்னு சொல்றா. டேய் ஹாய் நான் தான் எடிட்டர்னு சொல்றா. டேய் ஹாய் நான் தான் எடிட்டர் சொல்றா. டேய் டேய் போடா சும்மா. டேய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் ஜிஆர். டேய் கம்முனு இரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். அடேய் கம்முனு இருடா, நான் சொல்ல விடுறா இல்ல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் ஜிஆர்டி கேமிங். இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பத்தி பார்த்தோம்னா, நம்ம எடுத்துக்கு ரொம்ப நாள ஒருத்த மேல பகை, அதாவது என் ஃப்ரெண்டு. டேய் இருடா, ஆஃபீஸ் போறேன் இருடா. ரொம்ப நாளா பகை, அவனை பச்சை பாட்டுன்னு சொல்றதும் அதுன்னு சொல்றது இதுன்னு சொல்றதும். அதனால நம்மளே அவனை மாதிரி வாய்ஸ் கொடுத்து போய் இது பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் அது மட்டும் ரெக்கார்ட் பண்ணல. அதனால மன்னிச்சுக்கோங்க, அடுத்த வாட்டி சேர்த்து ரெக்கார்ட் பண்ணிடலாம். இவன் சொல்கிறான்னா சொல்லவே மாட்டேங்கிறான், நானே சொல்லிக்கிறேன். இவன் தான் எடிட்டரு. சரி பாய் பாய், வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது, போயிட்டு வரேன். பாய் பாய்.